ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஷாமிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம ஷாமிஸ் கிச்சனில் பூரி கிழங்கு அல்லது பூரி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? பூரி கிழங்கு செய்கிறதுக்கு 2 உருளைக்கிழங்கு இதை மாதிரி வெட்டி குக்கரில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கலக்கி இதை கூட சேர்த்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கடையிலெல்லாம் செய்கிற மாதிரி வரும், மசாலா நல்லா வரும். அதுக்காக இப்போ நம்மளோட பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம பூரி கிழங்கு எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.